கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய நேட்டிவ். நான் இங்கே தான் பிறந்தது, படித்தது எல்லாமே இங்கே தான். ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். எங்கள் ஃபேமிலி நான் இருக்கிறது பெங்களூரில். ஸோ இன்னும் எங்கள் பழைய வீடு இங்கே இருக்குது. அதனால் நானும் எங்கள் அண்ணாவும் இங்கே வந்தப்போ பேசிகிட்டு இருந்தோம். சின்ன வயசுலலாம் நம்ம போயிட்டு டெய்லி குளிப்போம், விளையாடுவோம். அந்த பிளேஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். அப்படியே விலாகும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். பட் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் அந்த பிளேஸுக்கு. ஒரே கிலோமீட்டரில் அந்த பிளேஸ் வந்துடும், மெயின் ரோடு வழியாக போனால். பட் ஆனால் இப்போ நம்ம போகிற வழியாக போனால் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வியூவெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமேங்கிறதுக்காக நானே எங்கன்னா இந்த வழியாக வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃப் ரோடிங் தான். இதெல்லாம் ஒரு பெட்டரான ரோடுன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே கொஞ்சம் வந்து லாரிஸ்லாம் போகிறனால, ஏன்னா ரப்பர் மரத்துலேருந்து மில்க் வரும், அதை கொண்டு போகிறதுக்காக வந்து லாரிஸ் வரும். இன்னும் கொஞ்சம் வீடுங்களாம் அந்த பக்கம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ரோடு இருக்குது, பேருக்கு தான் ரோடு, ஆனால் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக ரப்பர் எஸ்டேட்டுக்கு உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரோடே கிடையாது, ஃபுல் ஆஃப் ரோடிங் தான். ரொம்ப கஷ்டம். பட் எங்கள் அண்ணன் வந்து சூப்பராக இதில் வந்து ரைட் பண்ணுவான். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் நாளாக இதிலலாம் கொஞ்சம் கம்மி தான். இதெல்லாம் ரொம்ப கம்மி. இந்த இதிலலாம் வண்டி வந்து ரைட் பண்ணுது. பட் எனக்கு கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனால் இந்த ரப்பர் எஸ்டேட் ஃபுல்லாகவே விளாக் பண்ணணுன்னு எனக்கு ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக அதை நான் ஃப்யூச்சரில் பண்ணுவேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து காங்க்ரீட் ரோடு நீங்கள் பார்ப்பீங்க. காங்க்ரீட் ரோடு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ஒரு காங்க்ரீட் ரோடு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இது வந்து ரீசெண்டாக போட்டது தான். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்தீங்கன்னா அவங்களால வண்டி ஓட்டவே முடியாது, அவ்வளோ வேர்ஸ்ட்டாக இருக்கும். பட் அதெல்லாம் வந்து சரி பண்ணி தான் இப்போ வந்து ஒரு காங்க்ரீட் ரோடு போட்டிருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ரப்பர் மரம். பயங்கரமாக இருக்கும்போது அப்படி ஓட்டிடுவி இந்த ஓட்டு. ஸோ இதுதான் எங்கள் அண்ணா. போயிட்டான் வேறு லெவல் பண்ணிட்டான்ப்பா எங்கள் அண்ணா. நம்ம நடந்து போய் கஷ்டம் வேறு மாதிரி. அதை லூஸ் பண்ணிக்கணும். எது சைடா டைட்டாக இருக்குல்ல. இந்த இடத்துல மட்டும் எங்கள் அண்ணா மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தான், வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ணி கொடுத்தான். லெஃப்ட் ரைட் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ரப்பர் மரம். ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க ரப்பர் மரத்தை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் தெரியாதவங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக விளாக் பண்ணலான் இருக்கேன் ஃப்யூச்சரில். கண்டிப்பாக அந்த மரத்தை பற்றி. இது ஒரு பெரிய எஸ்டேட். இதை கம்ப்ளீட்டாக நான் வந்து ஃபுல்லாகவே ரைட் பண்ணி, ஆஃப் ரோடிங் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக ரைட் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இல்லையா. கண்டிப்பாக நான் விளாக் பண்ணி கம்மிங் டேஸில் போடுறேன். ஓகேங்களா. ஆல்மோஸ்ட் நம்ம டெஸ்டினேஷன் பக்கத்தில் வந்துவிட்டோம். இது எங்கள் வீட்டிலேருந்து போனால் ரொம்ப ஈஸியாக போயிருக்கலாம். ஏன்னா அந்த பக்கம்லாம் பைக் ஆக்சஸ் கிடையாது, வெஹிக்கிள்லாம் போக முடியாது, நடந்து தான் போகணும். ரொம்ப ஈஸியாக போயிருந்துருக்கலாம். இல்லை வேறு வழியில் போயிருந்தால் கூட ஒரு 1 கிலோமீட்டரில் போயிருக்கலாம். இது கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்குது. வண்டி உன்ட்ட கொடுத்துறது பெஸ்ட்டோ. இந்த மாதிரி பிளேஸெல்லாம் ரொம்ப சகஜம். நிறைய தண்ணி இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இந்த மாதிரி பிளேசஸ் கிடைக்கிதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது ஒரு பெரிய எஸ்டேட்டு. இது ஃபுல்லாக சுற்றி பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். அப்படியா? ஆஹா, இது வந்து தண்ணி பார்க்குறதுக்கு தான் இப்படி, ஆனால் இதில் ஓட்டும் போது தான் தெரியும். ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரோடு, இந்த மாதிரி நிறைய ரோடு கிடைக்குதுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த பிளேஸுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். திஸ் வீடியோஸ் ஃபார் எவ்ரிபடி தான். பட் நான் ஒன்ஸ் யூடியூப்பில் அப்லோட் பண்ணால் இது எல்லாருக்குமே தான். பட் ஆனாலுமே நான் இந்த வீடியோ வந்து ஒரு பர்சனுக்கு வந்து ஸ்பெஷலாக டெடிகேட் பண்ணுறேன். அந்த பர்சன் எப்போயுமே என்னை ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப இந்த வீடியோ வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸோ வியூஸோ ரொம்ப கம்மி. பட் ஆனால் அந்த பர்சன் வந்து ஒரு கமெண்ட் பண்ணப்போ எனக்கு வந்து அடுத்த vlog பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டோ ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ சின்ன கமெண்ட்டாக இருந்தாலும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த பர்சன் பேர் வந்து அஸ்வின். தேங்க்யூ ஸோ மச் அஸ்வின்.
நம்ம அந்த பிளேஸ் வந்தாச்சு. இந்த ரைட் சைடில் வந்து நம்ம வண்டியை நிறுத்திட்டு அப்படியே கொஞ்சம் உள்ளே போகணும். அதுதான் என்னோடய ஃபேவரட் பிளேஸ். அந்த பிளேஸை காட்டுறதுக்காக தான் அவங்கள இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே வந்து கல்லெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அந்த நடுவில் வந்து தண்ணி வர்றதா இருக்கட்டும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது இந்த டைமில் மழை டைமில் வேறு லெவலில் இருக்கும். அப்படி நினச்சி தான் நான் அந்த இடத்துக்கு வந்தேன். ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன் பார்த்துட்டு. ஏன்னா ரொம்ப ஃபேவரட் பிளேஸு. அதிகமாக நான் வந்து குளித்ததோ விளையாண்டதோ அந்த இடத்துல தான். ஆனால் இங்கெல்லாம் நிறைய பேர் இப்போ வந்து இங்கெல்லாம் குளிக்க வர்றதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது எப்பயுமே இங்கே வருவோம். பட் இப்போ உள்ள சின்ன பசங்க வந்து யாருமே இங்கே வர்றதில்ல. ரோடு வேறு மறந்து போயிடுச்சு பாருங்கள் எனக்கு. இதுதான் அந்த பிளேஸ் பாருங்கள். இந்த பிளேஸ் இருந்ததாக ஒன்று அறிகுறியே இல்லாத மாதிரி இருக்குது. கிணத்த காணுங்கிற மாதிரி, ஒரு ஆறை காணுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் பிளேஸு. பட் அதுக்கு ஆக்சஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்க. தேடி தான் போனேன், எப்படியாவது அது கீழே போயிடலான்னு. ஏன்னா ரொம்ப பெரிய கல்லெல்லாம் இருக்கும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். பட் ஆனால் அந்த இடமே கம்ப்ளீட்டாக இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா யாருமே அங்கே வராதனால ஃபுல் செடி கொடியெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு பிளேஸு. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் கீழெல்லாம் போய் பார்த்தேன், எப்படியாவது அந்த இடத்துக்கு இப்படி ரீச் ஆகிடலான்னு யோசித்து பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் முடியல. ஒரு 200-250 மீட்டர்ஸில் கொஞ்சம் முன்னாடி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் முன்னாடி போனால் நமக்கு வந்து வேறு ஒரு பிளேஸ் கிடச்சிச்சு. அந்த பிளேஸில் போய் தான் வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளாக் பண்ணேன். ஸோ இதுதான் பிளேஸ் பாருங்கள். கீழே இந்த பிளேஸ், இந்த தண்ணி தான் அங்கே போகும். அங்கே என்னால் போக முடியல. இது வந்து another பிளேஸ். நான் சொன்னேன் இல்லையா, 250 மீட்டர்ஸ் வாக் பண்ணி வந்து இந்த பிளேஸ் கிடச்சிச்சு. இங்கே வந்து நான் வந்து சரி இங்கே குளிக்கலாம், கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஆழமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா தெரியாது இல்லையா, நான் மேலே இருந்தெல்லாம் ஜம்ப் பண்ணலான்லாம் யோசித்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி போய் அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு கீழே இறங்கி பார்த்தேன். ஸோ பரவாயில்ல, ஒரு டிசைட் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த சின்ன வயசில் இருக்க ஒரு எக்ஸைட்மெண்ட், நம்ம வந்த உடனே சட்டையெல்லாம் கழட்டி வச்சுட்டு டப்புன்னு குதிச்சிருவோம். பட் இப்போது அப்படி கிடையாது. அந்த ஏன்னா நாங்கள் ஒரு 5 மினிமம் ஒரு 5 பேராவது வருவோம். 5-10 பேராவது வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து குளிப்போம். கிரிக்கெட் ஆடிட்டு வந்துட்டு ஜாலியாக இருக்கும். பட் இப்போ வந்து நானும் எங்கள் அண்ணா மட்டும் வந்துட்டோம். இப்போ அந்த நம்ம டெய்லி வர பிளேஸே ஒரு யாருமே வராமல் ஒரு செடி கொடி வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் இங்கே ஒரு ½ இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ½ மேலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன். ஸோ இங்கே வந்து ஜம்ப் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து இந்த பிளேஸை வந்து பார்த்தேன். நான் மேலேருந்து ஜம்ப் பண்ணணுன்னா இங்கே வந்து கல் எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நான் பிளேஸை வந்து செக் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அண்ணா வந்து தண்ணியில் இறங்கவே இல்லை. கடைசியில் நான் மேலேருந்து குதிக்கிறத பார்த்துட்டு எங்கள் அண்ணாவும் குதிக்க தூங்கிட்டான். இதுதான் முதல் தடவை ஜம்ப் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய தடவை ஜம்ப் பண்ணிட்டேன். ரொம்ப எனக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் ஃபுல்லு ஜம்ப் பண்ணி ஜாலி பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா பார்த்துட்டு நானும் ஜம்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து இறங்கிட்டான். ஒரு கோப்ரோ டெஸ்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ இதுதான் லொக்கேஷன் பார்த்துக்குங்க. ஸோ இப்படி தான் இருக்க போகுது. ஓகே, இது வந்து என்னோடய கோப்ரோ வந்து நான் டெஸ்ட் பண்ணிட்டேன். சிக்மங்களூரில் ஃபுல்லாக மலையிலே நான் வந்து ஓட்டியிருப்பேன், ஒன்றுமே ஆகலை. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தானே, சரி ஓகே மறுபடியும் நம்ம வந்து மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். கோப்ரோ வந்து ஃபுல்லாக தண்ணிக்குள்ளெல்லாம் கொண்டு போயிட்டேன், ஒன்றுமே ஆகலை. இது கோப்ரோ Black Hero 9, ஒன்றுமே ஆகலை பாருங்கள். நான் வந்து கோப்ரோ வந்து எந்த வாட்டர் ப்ரூஃப் கேஸும் போடலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர்ஸ் தான். மேலே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மேலே நடந்து வந்தால் போதும், இன்னொரு பிளேஸ் கிடச்சிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. அதுதான் கிளியர் வாட்டர். இங்கே தான் குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இங்கேயும் வந்து நாங்கள் குளிப்போம், அங்கேயும் குளிப்போம், இங்கேயும் குளிப்போம்ன்றது நாங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து குளிப்போம். முதல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து வேறு மாதிரி விளையாடுவோம். பட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் லிட்டில் பிட் சேஞ்ச் ஆகிருக்கு, செடி கொடியெல்லாம் வளர்ந்து. இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கீழே இறங்கலான்னு ட்ரை பண்ணேன். சரி அந்த தண்ணி நல்லா ஃப்ளோ, நல்லா வாட்டர் ஃப்ளோ நல்லா செம்மையாக இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நாங்கள் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கீழே இறங்கலன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
சின்ன வயசில் அங்கேருந்து வலிக்கிக்கிட்டே வந்து இதுலேருந்து தொப்புன்னு விழுவோம். பட் இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. சீரியஸ்லி செம்ம ஃபீலுங்க, வேறு லெவல். ஆல்மோஸ்ட் மோர் தென் 1 hour 1.5 hour நாங்கள் எங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் போதுன்னு ஆயிடுச்சு. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கிளம்பிட்டோம். இங்கேருந்து நான் மெயின் ரோடு சொன்னேன் இல்லையா, 1 kilometer தான் இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு. ஸோ அப்படியே நடந்து போயிட்டு மேலே பைக் எங்கள் அண்ணா பார்க் பண்ணி வச்சுருந்தோம் ஆல்ரெடி. ஸோ இங்கேருந்து நம்ம 1 kilometer தாங்க எங்கள் வீட்டுக்கு. இப்போ அந்த ரோட்டை நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், எங்கள் அண்ணா கையில் நான் வண்டியை கொடுத்துட்டேன். ரொம்ப கிட்ட தான், நடந்து கூட எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். 1 kilometer தான் இங்கேருந்து. பட் 1 kilometer இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடச்சது. நிறைய பேர் நான் இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். எங்கே அந்த பிளேஸ்ன்னு கேட்டாங்க, டூரிஸ்ட் பிளேஸுன்னு. பட் ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் 1 kilometer தான் அந்த பிளேஸே இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடையாது, இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குது எங்கள் ஏரியாவில். அது எல்லாமே ஒன்று ஒன்றா நான் கவர் பண்ணணும். அண்டு மெயினாக இந்த ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ளே ஆஃப் ரோடிங் நம்ம ட்ரை பண்ணிவிட்டு நிறைய பிளேஸஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இன்னொரு சர்ப்ரைசிங்காக ஒரு பிளேஸ் இருக்குது. அது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த பிளேஸை நான் கவர் பண்ணணுன்னு. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அதுவும் இருக்குது. அது என்னன்னு சொல்லி நான் இன்னொரு 1 monthக்குள்ளே கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் எடுத்து போட்டுருவேன். அவ்வளோதான். நம்ம இது வரைக்கும் இந்த வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இந்த பிளேஸ் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, உங்களுக்கு சைல்ட்ஹுட் மெமரிஸ் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இன்னும் ஏதாவது சஜஷன் இருந்தால் எனக்கு கொடுங்க, கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். அண்ட் உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா யாருக்காவது உங்களுக்கு இந்த மாதிரி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு தேங்க்யூ ஸோ மச்ங்க. See you next video. Bye bye.